17ஆம் தேதி நேற்று இரவு நடந்த சூறாவளி காற்றுல வந்து ராமேஸ்வரம் தீவு, ராமேஸ்வரம் ஐலண்டு, முக்கியமாக சொல்லணும்னா தங்கச்சி மடம் வந்து வடக்கு ஏரியாவில் தீசட்டி அப்படின்னு சொல்கிறது ஒன்று இருக்குது. அதில் வந்து சாதாரண மீனவர்கள் சின்ன சின்ன நாட்டு படகுகளை வச்சு தொழில் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த கொரோனா காலத்திலும் 2 மாத காலத்திலும் தன்னுடைய வயிற்றுப்போக்கை அவர்கள் வந்து கடத்த முடியாத சூழ்நிலையில் அவர்கள் கோலா வலை, இறால் வலை இந்த மாதிரி வச்சு அவங்களுடைய வயிற்றுப்போக்கை அவங்களை கழித்து கொண்டு இருக்கிற வேலையில் ராத்திரி வந்து சூறாவளி காற்று இப்படி போட்டு சின்ன வச்சிருந்த அந்த வள்ளங்களை வந்து ரொம்ப பெரிய சேதத்துக்கு உள்ளாக்கிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி 30 போட்டுக 25-30 வள்ளங்களை சேதப்படுத்துச்சு. அதுக்கு வந்து அரசாங்கம் வந்து எந்த ஒன்றான நடவடிக்கையும் எடுத்து மக்களுக்கு எந்த ஒன்றான சேதாரத்துக்கு உண்டானதை கொடுக்கல. ஆனாலும் தன்னுடைய முயற்சியினால் மீனவர்கள் பிழைத்துக் கொண்டிருக்கிற வேலையில் நைட்டு நடந்ததில் வந்து இதில் இருக்கிற அனைத்து வள்ளங்களும் குறைந்தது 100 வள்ளங்களுக்கு மேல் உடைவிட்டு அவங்கவுங்க வாழ்வாதாரத்திலிருந்து 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சத்திற்கு மேல் உள்ள பொருட்கள் சேதப்பட்டிருக்கு. கடல் மேலே இருக்கிறதுனால தான் சூறாவளி வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கரை இருந்ததுனால அனைத்து படகுகளும் சேதம் அடைஞ்சிருக்கு. அதனால வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் வந்து அரசாங்கம் இதை வந்து உடனே மக்களுக்கு ஒரு நல்ல வழி, அவங்க அந்த போராட்டத்தில் இருந்து அவங்க வந்து மீண்டு திரும்பி தொழில் செய்கிற அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் டெல்லி சர்க்காருக்கு தெரிவிக்கிறது என்னவென்றால் ஐலண்டு, ராமேஸ்வரம் ஐலண்டு, தங்கச்சிமடம் வில்லேஜ், அதாவது டோட்டல் டேமேஜ், ஃபிஷர்மேன் போட்ஸ் டோட்டல் டேமேஜ் அதிகம். அதனால் வேண்டி நீங்கள் உடனே சர்க்காரானது இணைந்து உடனே மீனவ மக்களுக்கு உடனே நிவாரணம் கொடுக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவில் அனைத்து தரப்பட்ட அனைத்து நாட்டு படகுகளும் உடைபட்ட அனைத்து படகுகளையும் நாங்கள் இந்த வீடியோவில் அனுப்புகிறோம். உடனே நீங்கள் பார்த்து கொண்டு இருக்காமல் பார்த்தது மக்களுக்கு நிவாரணம் அளிக்க முடியும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். என்ன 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 எடுத்து